பெஞ்சல் புயல் காரணமாக கடலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் விடிய விடிய பெய்த கனமழையால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் கண்ணதாசன். நேற்று இரவு விடிய விடிய பெய்த கனமழை காரணமாக கடலூர் பகுதியில் எந்தெந்த இடங்கள்ல மழை நீரானது தேங்கியிருக்கு? பெஞ்சல் புயல் காரணமாக நேற்று மாலை முதலேயே கடலூரில் மழை தொடங்கியது. அது படிப்படியாக அதிகரித்து தற்போது புயல் கடக்கும் போது இங்கு அதிதீவிர மழையாக அது உருவெடுத்தது. அதன் பிறகு விடிய விடிய தற்போது மழை பெய்து கொண்டிருக்கிறது. அதாவது தரைக்காற்றுடன் கூடிய மழை பெய்து கொண்டிருக்கிறது. இன்னும் காற்றும் நிற்கவில்லை, மழையும் நிற்கவில்லை. புயல் கரையை கடந்து விட்டது என்று வானிலை மையம் தெரிவித்திருந்தாலும் ஆனால் கடலூரில் மழை இதுவரை நிற்கவில்லை. நேற்று முன்தினம் வரை மழையே இல்லாமல் இருந்த கடலூர் தற்போது மழையால் புரட்டி போட்டுள்ளது என்று கூறலாம். தற்போது தாழ்வான இடங்களில் பல இடங்களில் மழை இப்போது மழைநீர் தேங்கி உள்ளது. மேலும் சாலைகளில் தற்போது வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்துக்கு பொதுவாக இப்ப தற்போது யாரும் பொதுமக்கள் வெளியிலும் வரவில்லை. வெளியில கனரக வாகனங்கள் மட்டும் ஊர்ந்து செல்கின்றன. சாலைகளே வெறிச்சோடி காணப்படுகிறது. தற்போது வரை மழை விடவில்லை. இதுவரை மழை பெய்து கொண்டிருக்கிறது. பல இடங்களில் மரங்களும் சாலையில் முறிந்து கீழே விழுந்திருக்கின்றன. அதை உடனுக்குடன் சாலை பணியாளர்கள் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் அதை அப்புறப்படுத்தி வருகின்றனர். இதுவரை கடலூரில் 18 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மேலும் இந்த மழை மாலை வரையும் நீடிக்குமேயானால் இன்னும் பல இடங்களில் தண்ணீர் தேங்கும். அதை தண்ணீர் தேங்காத அளவுக்கு உடனடியாக எடுக்க மழை நின்றால்தான் அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். தற்போது குறைந்த அளவே தண்ணீர் வெளியேறி கொண்டிருக்கிறது. மழை விட்டா என்றால் கடலூரில் ஓரளவுக்கு தண்ணீர் சீக்கிரம் குறைந்துவிடும். ஆனால் இதுவரை சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் வாகனங்கள் ஊர்ந்து செல்கின்றன. காற்றோடு மழை தற்போது வரை கடலூரில் வீசிக் கொண்டிருப்பதால் பொதுமக்கள் ஒருவித அச்சத்துடனே இருந்து கொண்டிருக்கின்றனர். கண்ணதாசன், தற்போதைய விவரங்களுக்கு நன்றி. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.